நம்ம முருக கடவுள் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு. நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள்கன் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும். குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. செயல்பட்டழிந்தது சிந்தூர் வயற்பொழில் தேங்கடம் பின் மால்வட்டழிந்தது பூங்கொடியாள் மனமாமையிலோன் வேல்வட்டழிந்தது வேலையும் சூரனும் சென் தமிழ் நூல் விரித்தோனை விளங்கும் வள்ளி காந்தனை கந்தக்கடம்பனை கார்மையில் வாகனனை சாஞ்சுனை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு. நம்ம முருக கடவுள் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு,